அண்ணா ஆல்ரெடி இது வந்து அமெரிக்கன் பேர்டு. இது நேம் வந்து சன்கனியூ. இது வந்து ப்ரீடிங்கில் வச்சுருக்கிறதுனால கேஜில் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது இது ரெண்டும் குட்டீஸ். அது ரெண்டுங்க. இது வந்து பேரண்ட்ஸா? இது ரெண்டோட பேரண்ட்ஸு. இது ரெண்டும் பேரண்ட்ஸா? இது ரெண்டும் பேரண்ட்ஸு. அது ரெண்டும் குட்டீஸுங்க. அது இது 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 ரெண்டும் இது பேரண்ட்ஸு, இது குட்டீஸ். ஓகே. ஒன்று உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். உள்ள அவர் தான் மேப் கொடுக்குறேன். சூப்பராக இருக்குண்ணா. அவங்க யார் லெவல் கேட்டு என்ன இதை மாதிரி எடுத்தாங்க ஸ்டாண்டு வீடியோவில் அடிக்கங்க. அண்ணா ஆல்ரெடி டேரக்டர் பாதி இதுவும் குட்டீஸ். இப்போ தான் இதாக இருக்குது. இது ரெண்டும் பெருசுங்க. இதில் இது குட்டீஸ். இதில் இப்போ எத்தனை மாதம் இருக்கும்? இது ஒரு 3-4 மந்த் இதெல்லாம் வெளியே ப்ரீடிங் இருக்கிறதுனால உள்ளே வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே போனீங்கன்னாக்கா இதெல்லாம் கையில் ஃபீட் ஆகும். களைஞ்சி சாப்பிடுது. ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாதாரு. இன்னும் பிடிக்காமங்கிறேங்க. அது இங்கே தான் நான் சுற்றிட்டு இருக்கோம். ஆமாம், இங்கே தான் இருக்கும். வேறு எங்கேயும் போகாது. நானே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். இது செம்ம நாய். நீங்கள் வந்து ஒருத்தர் கடிச்சுவான்னு சொன்னீங்கன்னா கடிச்சு வந்துடும். கொண்டுட்டு வந்துடும். இந்த பேர்ட்ஸ் எல்லாம் எப்படி நீங்கள் தான் ஃபுல்லாகவே கேர் பண்ணுறீங்க? எப்படி கேர் பண்ணுறீங்க? இதுக்கு ஃபுட்டெல்லாம் என்ன? காலையில் பார்த்தீங்கன்னா பழம் வைப்போம். மதியத்தில் வெஜிடேபிள். கஸ்டமர் வந்தாங்கன்னா சீட்ஸ் கொடுப்போம். சீடு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு இது மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி. எல்லாத்துக்கும் ஒரு பெட் நேம் வச்சுருக்கோம். அந்த நேம் சொல்லி கூப்பிட்டா எல்லாமே வரும். அது ஜோ. அது ஹோல்டு பிக்கஸ்ட் பேரட் ப்ளூ மக்காவ். பெட் நேம் ஜோ. இது ஹெலோ பேட்ச் கேட்டரிங். நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகும் இந்த பேர்ட். கடிக்கலாம். இங்கே இருக்கிற எல்லா பேர்டுமே டேம்டு பண்ணியிருக்கு. எதுவுமே கடிக்காது. எல்லாமே ஃப்ரெண்ட்லி டைப். வந்துச்சுன்னா போகாது. பழகிருச்சுன்னா போகாது. அடிபட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது இஷ்யூ இருந்துச்சுன்னா அது நீங்கள் எப்படி கேர் பண்ணுவீங்க? மருந்தெல்லாம் இருக்குது. சார் கிட்ட சொல்லிவிட்டு சார் வந்து அதுக்கு மருந்து கொடுப்பாரு. ஹோல்டு பிக்கஸ்ட் பேரட் ப்ளூ மக்காவ் 2 years old. இப்போ 2 years old. எவ்வளோ ஏஜ் வரைக்கும் இருக்குது? இது 85 years. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து. நல்லா சாப்பாடு இருக்கணும் அந்த மாதிரி. இல்லாட்டி 100 years கூட இருக்கும். நல்லா ஹாய் சொல்லும், ஹலோ சொல்லும், ஐஃபோன் ரிங்டோன் பண்ணும், டான்ஸ் ஆடும். கூப்பிடுறீங்களா அதை? பேசு ஹாய். பொன்னியின் செல்வன் நாவலோட சினிமா திரைக்கதை புத்தகமா வெளியாகி இருக்கு. உங்களுக்கு அதை வாங்கி படிக்கணும்னா அமேசான்ல பொன்னியின் செல்வன் ஸ்கிரீன் பிளேன்னு டைப் பண்ணுங்க. அல்லது நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.